வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மை சேனல். இது பெட் ஸ்டாக் தமிழ். நான் உங்கள் மனோஜ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா ஜீவா பெட் ஷாப் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். அது வந்து ஜீவா கேனல், அவங்களோட டாக் கேனல் பற்றி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அவங்களோட பெட் ஷாப்பில் வந்து என்னென்ன பெட்ஸ்லாம் கிடைக்கிது, அதே மாதிரி அக்சரிஸ் வந்து என்னென்னலாம் சேல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வச்சு சைடில் டாய்ஸும் பிளான்ட் ரெண்டுமே வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம் ப்ரோ. அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி செடி. ஓகே ப்ரோ, டெக்கரேஷன் பண்ணலாம் நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் வந்து டெக்கரேஷன் போய் வந்து கஸ்டமர் கிட்ட சர்வீஸ்லாம் பண்ணுறீங்களா? சர்வீஸும் பண்ணுவோம், அது இல்லாமல் டெக்கரேஷனும் பண்ணுவோம் ப்ரோ. சர்வீஸ் அவங்க வீட்டிலே போயிட்டு நீங்கள் பண்ணி போயிட்டு டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாமே ப்ரோ. ஒரு பெட் டேங்க்ல வந்து அதுக்கப்புறம் டெக்கரேஷன் பண்ணுவோம். இவங்களோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஸுக்கு தேவையான எல்லா அக்சரிஸும் பெட்ஸும் வந்து கிடைக்குது. சப்போஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற பெட்ஸ் வந்து ஏதாச்சும் இல்லை அப்படின்னும் போது அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொன்னாங்க. இன்னும் ஒன்று, பெட்ஸை வந்து அவங்க வந்து டெலிவரி பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சப்போஸ் வந்து பிடிக்கல அப்படின்னா வந்து டெலிவரி பண்ணுற ஆப்ஷன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ அக்சரிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேனாலுமே வந்து டெலிவரி பண்ணுவோம். பெட்ஸ் மட்டும் அவங்க வந்து ஷாப்புக்கு நேராக வந்து ஸோ பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்கிக்கலாம், எந்த விதமான பெட்ஸாக இருந்தாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு அக்சரிஸ் தேவை அப்படின்னும் போது நீங்கள் அவங்களை காண்டாக்ட் பண்ணாலே உங்களுக்கு கொரியர் மூலமாக பண்ணுற ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்றது நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே பிரதர், உங்களோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட வெரைட்டிஸ் வந்து நிறைய இருக்குது. என்னென்ன வெரைட்டிஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க? அதை பார்த்தீங்கன்னாக்கா இது வாஸ்து ஃபிஷ்ஷு சொல்லுவாங்க, லக்கி ஃபிஷ்ஷு. நல்லா வாஸ்துக்காக சில பேர் கேட்பாங்க, வாஸ்து ஃபிஷ்ஷு வேணும், ஃப்ளோரான் இதெல்லாம் சிங்கிள் மட்டும் தான் ப்ரோ. வேறு எதுவும் ஃபிஷ்ஷை ஆட் பண்ணாக்கா ஃபைட் பண்ணுவோம், சண்டை போடும், அந்த ப்ராப்ளம் வரும். சிங்கிள் மட்டும் விட்டினாக்கா வாஸ்துக்காக பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும், ஃப்ரெண்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும், ஜாலியாக. ஓகே பிரதர், இதெல்லாம் வந்து என்ன வகையான மீன்? இல்லை சின்ன சின்ன வெரைட்டி மாலி ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. இது கேட் ஃபிஷ்ஷு ப்ரோ, கேட் ஃபிஷ்ஷுன்னு. இது ஃபைட் பண்ணும் ப்ரோ, இது ஃபைட் பண்ணுற ஃபிஷ்ஷு. மாலி ஃபிஷ்ஷை கூடலாம் விட்டினாக்கா காலி பண்ணுறோம், அதை சாப்பிட்டு. ஸோ இதோட இனம் மட்டும் இருந்தால் தான் இது ஒன்றா இருக்கும். அதை ஃபைட் பண்ணுற இதுக்கு ஃபிஷ்ஷும் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி உள்ளே ஆட் பண்ணி பண்ணோம் ப்ரோ, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இது கோரா ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க ப்ரோ. கோரா ஃபிஷ் இது சிக்லெட் வெரைட்டி. இது ஃபைட் பண்ணுற வெரைட்டி தான் ப்ரோ. சிக்லெட் வெரைட்டி தான். மற்ற வந்து எந்த ஒரு மீனை விடக்கூடாது. சிக்லெட் வெரைட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்லெட் வெரைட்டியே கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுலேயே அதுக்கேற்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும். மில்கி கேட்னு சொல்லுவாங்க, மில்கி கோல்டு ஃபிஷ்லேயே இது வேறு வெரைட்டி ஒன்று. கோல்டு ஃபிஷ்லேயே இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இது வேறு வெரைட்டி ப்ரோ. சரி, ஸோ இது என்ன ஃபிஷ் ப்ரோ? ஆக்சுவலாக அது ஃப்ரெண்டில் மாலி ஃபிஷ் பார்த்தலாம் ப்ரோ, அதான் கூட ஆட் பண்ணி போகிறது ப்ரோ. சின்ன சின்ன ஃபிஷ் சொன்னல, குட்டி குட்டி ஃபிஷ்லாம் ஆட் பண்ணி போடலாம்னு சொன்னால, அதேமாதிரி இது சாஃப்ட் வெரைட்டி ஃபிஷ் ப்ரோ. இது கோரா ஃபிஷ் சொல்லுவாங்க ப்ரோ, ஃபிஷிங் கோரா நேம். ஓகே, அதான் ப்ரோ சாஃப்ட் வெரைட்டி. இது ஏஞ்சல் ஃபிஷ் ப்ரோ. ஏஞ்சல் ஃபிஷ் இது மட்டும் போட்டாலே பார்க்கறது டேங்க்கில் சும்மா அழகாக இருக்கும். அதான் இம்போர்ட் டேங்க், சைனா டேங்க்லாம் சொன்னல ப்ரோ, அதில் ஏஞ்சல் வெரைட்டி. இது மட்டும் போட்டாலே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், தண்ணி சேஞ்சும் பண்ணுறதுக்கு ரொம்ப அழுக்கலாம் அப்படியே இருக்கும். ஓகே ப்ரோ. ஓகே பிரதர், இது வந்து என்ன வகையான மீன்? அது சிக்லெட் வெரைட்டிலே ரேம் வெரைட்டி சிக்லெட்னு சொல்லுவாங்க ப்ரோ. இது சிக்லெட் வெரைட்டி தான், ஃபைட் பண்ணுற மாதிரி. இது ப்ளூ மாஃப்னு ப்ரோ. ஓகே, ஃபைட்டிங் ஃபிஷ்ஷு. ஸோ இது வந்து என்ன ஃபிஷ் ப்ரோ? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு ரேடியம் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. ரேடியம் தான் ப்ரோ, குளோரசன் ஜீப்ரான்னு சொல்லுவாங்க ப்ரோ. ஓகே, அதான் பார்க்கறதுக்கு லைட் ஆஃப் பண்ணாலும் அது குளோரசன் மாதிரி கலராக தெரிஞ்சிருக்கும், டேங்க் ஃபுல்லாகவே இருக்கும் அப்படியே பார்க்கறதுக்கு. ஓகே பிரதர். ஸோ இது வந்து அரோனா அதே தான் அரோனா ஃபிஷ், வாஸ்து ஃபிஷ் சொல்லுவாங்க. மில்ல ஃப்ரண்ட்டில் வீட்டுக்கெலாம் வைக்கிற இதுவும் அதே மாதிரி வாஸ்து ஃபிஷ், அரோனா ஃபிஷ்.
ஓகே பிரதர். சரி ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க மீன் வகைகள் எல்லாமே நமக்கு சொன்னீங்க. இப்போ வந்து ஃபுட்டு கிட்ட வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது, எந்தெந்த மாதிரியான ஃபுட்டு ஃபிஷ்ஷுக்கு வந்து எந்தெந்த மாதிரியான ஃபுட்டுகள்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்? இப்போ ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னாக்கா வெரைட்டிஸ்லாம் இருக்குது ப்ரோ. அதுக்கேற்ற மாதிரி சின்ன ஃபிஷ்லேருந்து பெரிய ஃபிஷ் எல்லாம் இருக்குது. ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டும் இருக்குது. இப்போ ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரினா சின்ன ஃபிஷ், மாலி ஃபிஷ்ஷு, கப்பீஸ் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அது மாதிரிலாம் ஏற்ற மாதிரிலாம் அந்த மாதிரி ஃபிஷ்ஷும் இருக்குது. அதுக்கேற்ற ஃபுட்டில் குட்டிக்கிட்டே இருக்குதுங்க, சின்ன பலட்ஸ். அதுக்கேற்ற மாதிரி பண்ணோம். அதுலேயே குவாலிட்டியான ஃபுட்டு வேணுனாக்கா டெட்ரா பெட்டுன்னு இதான் நம்பர் 1 பிராண்டு. அதுக்கான விஷயம் போட்டு ஏற்ற மாதிரி இந்த ஃபுட்டுக்கு. அதுக்கப்புறம் ஃப்ளோரான் வாஸ்ட் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி வெரைட்டிஸ் ஃபுட்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா அம்பெட்டு தனித்தனி ஒன்றுக்கு அதுக்கு அம்பு வரும், அதுக்கு கலர்ஸ் வரும். அதுக்கேற்ற மாதிரி அம்பு வேணாக்கா அம்புக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு, கலருக்கும் ஏற்ற மாதிரி கலருக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்டு. சிக்லெட் வெரைட்டின்னு ஒரு வெரைட்டி இருக்கும் ப்ரோ. அதிலே வெரைட்டி ஃபிஷ்ஷில் இன்னொரு வெரைட்டி அதுக்கேற்ற ஃபுட்டு. தனியாக கோல்டு ஃபிஷ்னு இருக்குது, கோல்டுக்கு ஏற்ற ஃபுட்டு அதுக்கேற்ற மாதிரி தனித்தனி. ஸோ இதெல்லாம் வந்து அதுக்குள்ள ஃபுட்டு தான் இங்கே இருக்குது. ஸோ இது வந்து என்ன ஃபிஷ்ஷுக்குள்ள ஃபுட்டு? அது வாஸ்ட் ஃபிஷ்னு சொல்லுவாங்களா ப்ரோ. வாஸ்ட் ஃபிஷ்லேயே கலர்ஸுக்கு எல்லாமே அது க்ரோத்து எல்லாத்துக்கும். ஸோ இதில் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆகணுன்றது இந்த டெட்ரா பிட்ஸ் வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அது க்ரோத் கலர்ஸுக்கு எல்லாத்தையுமே நல்லா இருக்கும். ஓகே டெட்ரா பிட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து இப்போ ஷாப் மெயின்டெனன்ஸில் பண்ணுறீங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து எப்படி வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க? மெயின்டெனன்ஸ்னா அது ஃபிஷ்ஷுக்கு ஏதாவது ஃபுட்டு கம்மியாக பண்ணணும். எத்தனை தடவை போடணும் ஃபுட்டு? ஒரு நாளைக்கு 1 டேக்கு 2 டைம்ஸ் போடணும். மார்னிங்கு நைட்டு 2 வேளை போடணும். அதை கம்மியாக போடணும். ஒரு ஃபிஷ்ஷுக்கு 3 பால்ஸ் இல்லை 4 பால்ஸ் கணக்கு பண்ணி போடணும். அந்த ரேஞ்சே வந்து நம்ம ரேஞ்சு போட்டால் தான் மீன் கண்டிஷனாகவும் இருக்கும், டேங்க் அழுக்காகாது. இப்போ டேங்க் பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதுனா வந்து டேங்க் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும்? ஃபிஷ் டேங்க்கு ஏற்ற மாதிரி இப்போ ஃபிஷ்ஷும் இருக்குது, டேங்க்கு ஏற்ற மாதிரி ஃபிஷ்ஷு ஒரு மாதிரி இம்போர்ட் சைனா ஐட்டம் டேங்க்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து மேலே டாப் ஃபில்ட்ரு ஆகிற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி போட்டால் 3 மந்த்ஸுக்கு ஒரு முறை ஆஃப் வாட்டர் சேஞ்ச் பண்ணிட்டு மேலே ஸ்பான்ச் வரணும். மாதிரி நார்மல் டேங்க்னா அதுக்கேற்ற மாதிரி மோட்டர் முடியும். ஸோ அது டேங்கை பொறுத்து தான் வந்து எல்லாமே க்ளீனிங்க்கு ஒரு ஃபிஷ்ஷு போட்டு கூட இருக்குது. ஓகே, இப்போ வந்து உங்கள் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மீன் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பெட்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு யூஸ் பண்ணுற ஃபுட், அந்த ஃபுட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஷ்ஷுக்கான ஃபுட்டு இருக்குது, டாக்கு ஏற்ற ஃபுட்டு இருக்குது ப்ரோ. இப்போ டாக்குக்கு ட்ரைனிங் கொடுக்கணுன்னாக்கா பிஸ்கெட் தனியாக இருக்குது ப்ரோ, பியூர் பெட்டுனுவாங்க. நம்ம ட்ரைனிங் கொடுத்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம ட்ரைனிங் என்ன கொடுக்கணுனாக்கா டாக்குக்கு என்ன ஒரு ட்ரீட் மாரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம், அதுக்கான மெடிசனும் இருக்குது ப்ரோ. க்ரோத்து விட்டமின்ஸுக்கு எல்லாத்தையுமே அதுக்கான மெடிசன்ஸ்லாம் இங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ இது வந்து பிஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரைனிங் பண்ணுறதுக்கு இது வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் ப்ரோ. நம்ம ஃப்ரீயாக டைம் அதுக்கு போகிறது அது ஸ்நாக்ஸ் ஐட்டம் மாரி சாப்பிடுறது. இது ட்ரீட் தான் ப்ரோ. ட்ரீட் நம்ம சொல்கிற பற்றி கேட்டதுனாக்கா இது போட்டனாக்கா அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறது கேட்குறது. ஓகே பிரதர், இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் வச்சிருக்கீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிஷ் தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லவ் பேர்ட்ஸ் வச்சிருக்கீங்க. ஸோ என்னென்ன பேர்ட்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்குது, சேலுக்கு இருக்கா? இப்போ சேலுக்கு இப்போ காக்டெயில் ப்ரோ. காக்டெயில் இருக்குது, அப்புறம் பின்சஸ் வெரைட்டி இருக்குது. ஆஃபிங் லவ் பேர்ட்ஸும் இருக்குது ப்ரோ. இதே கலர்ஸ் நிறைய இருக்கும். இது ஆஃபிங் லவ் பேர்ட்ஸ் அது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது. இது க்ரீன்ஸு கண்ணீர் வாங்க ப்ரோ. கண்ணீர் வெரைட்டி, பட்ஜெட்ஸு, ஷோ பட்ஜெட்ஸு எல்லாமே இருக்குது ப்ரோ. ஓகே பிரதர், இப்போ அந்த பக்கம் இருக்கிறதுலாம் அது வந்து என்ன பிரதர்? அந்த இதெல்லாம் வந்து இதுவும் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸே கலர்ஃபுல்லாக இருக்கிறதால இது ஒன்று. அந்த பக்கம் இருக்குது அதுவும் கன்னியூர் வெரைட்டியில் சன் கன்னியூர், லேண்டியா கன்னியூர் இந்த வெரைட்டி. சரி ஓகே பிரதர். ஸோ இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறது ஆக்சுவலாக? எல்லாமே இப்போது வீட்டு வெளியே பேர்ட்ஸ்லாம் வருதுன்னு சொல்கிறாங்களா ப்ரோ. அதுக்காக அது வச்சுனாக்கா வீட்டில் வந்து தங்குறது. ஸோ அதுதான் அந்த இது வைக்கிறதோ. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்டோன்ஸ் வச்சுருக்கீங்க. இந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணோம்? எந்தெந்த டேங்க்குலாம் வந்து எந்தெந்த ஸ்டோன் யூஸ் பண்ணோம்? டேங்க்கு தான் 5 feet டேங்க்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி ஸ்டோன் வச்சு டெக்கரேஷன் பண்ணுறது. சின்ன டேங்க்கு எல்லாமே நம்ம பண்ணுற டெக்கரேஷன் தான் ப்ரோ. கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றும் நம்ம சூஸ் பண்ணுற கலர் வச்சு டெக்கரேஷன் பண்ணுறாங்க ப்ரோ. இந்த மாதிரி இருக்கிறது அந்த மாதிரி ஆகும். இப்போ சின்ன ரொம்ப ஸ்மால் சைஸில் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு மாதிரிலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைனா டேங்க்லாம் சொன்னல ப்ரோ. அந்த டேங்க்லாம் போட்டினாக்கா டஸ்ட்டும் மேலே நின்றோம். அது இல்லாமல் மேலே ஃபில்ட்ரேஷன் பண்ண சொன்னல ப்ரோ. அதுக்கேற்ற மாதிரி மேலே ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது. சாண்ட்லாம் போட்டினாக்கா ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே, நம்ம செலக்ட் பண்ணுற கலர் வச்சு
ஓகே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ் டேங்க்ல வைக்கிற டெக்கரேஷன் தானே brother இதெல்லாம் ஃபிஷ் டேங்க்ல வைக்கிற டெக்கரேஷனே நம்ம சூஸ் பண்ணுற டாய்ஸ் வச்சு டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் ப்ரோ. நம்ம எந்த டாய்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த டாய்ஸ் காமிச்சாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறது. வெரைட்டிஸ்லாம் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன டாய் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் கூட அந்த டாய்ஸ் தான் ப்ரோ. இது தனியாக மோட்ரு செட் பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி ஓப்பன் பண்ணி தனியாக மோட்ரு பண்ணுறது. இந்த மாதிரி டாய்லாம் எதுக்கு வைக்கிறது brother? இதுவுமே வந்து டெக்கரேஷனுக்காக செடி பிளான்ட் வச்சு சைடில் டாய்ஸும் பிளான்ட் ரெண்டுமே வச்சு டெக்கரேஷன் பண்ணலாம் ப்ரோ. அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி செடி. ஓகே ப்ரோ டெக்கரேஷன் பண்ணலாம் நீங்க சொல்றீங்க. நீங்க வந்து டெக்கரேஷன் போய் வந்து கஸ்டமர் கிட்ட சர்வீஸ்லாம் பண்றீங்களா? சர்வீஸும் பண்ணுவோம், அது இல்லாமல் டெக்கரேஷனும் பண்ணுவோம் ப்ரோ. சர்வீஸ் அவங்க வீட்லயே போயிட்டு நீங்க பண்ணி போயிட்டு டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாமே ப்ரோ. ஒரு பெட்டாங்கில் வந்து அதுக்கேற்ற டெக்கரேஷன் பண்ணுவோம். அப்படியே நம்ம ஃபுட்ல இருந்து நம்ம இங்க மோட்டர் மோட்டர் ஸோ எல்லா டைப்ஸ்ல வச்சிருக்கீங்க. இதெல்லாம் வந்து எந்தெந்த மாதிரி டேங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம் ஆக்சுவலாக? ஏன்னா ஸ்மால் சைஸ் மோட்டரும் இருக்கு, இங்க பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் மோட்டர் இருக்கு. எந்தெந்த மாதிரி சைஸுக்கு எந்தெந்த மோட்டர் சிம்பிளாக சில பேர் அதை பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி சிம்பிளாக கேட்பாங்க ப்ரோ. அதுக்கேற்ற மாதிரி 100 rupees இந்த மோட்டர் இருக்குது. அதை 120 முடிஞ்சிடும். இதுக்கான ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி மோட்ரு. கொஞ்சம் க்ளீனிங்க்கு நம்ம க்ளீன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த ரேஞ்சுக்குலாம் வேணாக்கா அந்த இந்த ஏர் ஃபில்டர் ஏர் பம்ப் நம்ம இன்டர்னல் ஃபில்ட்ரு கீழே ஸ்பான்ச் வரும். இது வாஷ் பண்ணாக்கா கொஞ்சம் நம்மளுக்கு சிரமமாக இருக்குது வேலை. அதை விட தனியாக வேணாக்கா இப்போ இம்போர்ட் டேங்க்கில் வந்து டாப்பில் ஃபில்டர் ஆகுதுல்ல ப்ரோ. அதே மாதிரி நார்மல் டேங்க் இருக்குது. நார்மல் டேங்க் வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி டாப் ஃபில்டர்லாம் இருக்குது ப்ரோ. அது டேங்க் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுனாக்கா 3 months ஒரு முறை வாட்டர் மட்டும் சேஞ்ச் பண்ணுற மாதிரி அந்த ரேஞ்சில் இருக்குது ப்ரோ. அந்த டேங்க்கில் இது சைனா மாடல் சொல்லுவாங்க ப்ரோ. இதை டைப் பார்த்தீங்கன்னாக்கா மோட்ருக்கு வந்து அழுக்கெலாம் ஃபில்ட்ரேஷன் பண்ணி மேலே ஸ்பான்ச் மாரி ஒன்று இருக்கும். அந்த ஸ்பான்ச்சில் அழுக்கெலாம் ஃபில்ட்ரேஷன் ஆச்சுனாக்கா 15 days ஒரு முறை வாஷ் பண்ணாக்கா தண்ணி கிளியராகவே இருக்கும். அதான் வேலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஸோ எல்லாமே கீழேருந்து அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து மேலே ஸ்பான்ச்சு. ஓகே ஸோ இது வந்து என்ன சைஸ் ஆக்சுவலாக இந்த தொட்டி வந்து 2 feet இருக்கும் ப்ரோ. 2 feetக்கு 1 feet அந்த ஓகே ப்ரோ. இந்த மாதிரி 3 feet வரலும் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி கேட்கறவங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம். ஓகே ப்ரோ. என்ன சைஸ் கேட்கணும்? இப்போ இதில் வந்து எத்தனை மீன் வந்து நம்ம வைக்கலாம்? இதில் அதான் மீனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ கோல்டு ஃபிஷ் பண்ணுறாங்க. அதில் சைஸ் இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரினாக்கா ஒரு 3 pair 6 pieces விட்டால் போதும். சின்ன சின்ன ஃபிஷ் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது குளோரேஷன் ஜீப்ரா ஒரு 2 ஜீப்ரா வெரைட்டி கப்பீஸு அதெல்லாம் ஒரு 10 pair விட்டுனாக்கா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஓகே ப்ரோ. க்ளீனும் அழுக்கும் ஆகாது. அதை தண்ணி கீரை வச்சுனா பளிச்சுனே இருக்கும். டிஸ்பிளே சூப்பர் சூப்பர் ப்ரோ. ஓகே ப்ரோ. நம்ம இப்போ டாக் செக்ஷனில் வந்துருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுட்டு டாக் ஃபுட்டு பெல்ட்டு ராயல் டாக் ஃபுட்லேயே 2 வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அது சைன்ஸ். இந்த கேபிள் ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் பண்ணுறப்ப? ஏன்னா சின்ன சைஸில் இருக்குது, அதே மாதிரி பெரிய சைஸில் இருக்குது. ஓகே. ஸோ என்னென்ன மாதிரி டாக் வந்து யூஸ் பண்ணுறது? டாக்கு 30 daysல இருக்குனாக்கா அதுக்கேற்ற மாதிரி திக்னஸில் போகிறது. அதுக்கேற்ற திக்னஸ் 16 days. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஸோ கொஞ்சம் பெரிய டாக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செயின் யூஸ் பண்ணுறது வந்துனாக்கா செயின் யூஸ் பண்ணலாம். செயின் யூஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம் ப்ரோ. ஓகே ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.